TCH viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா விக்கல். ஸோ 14 வேகங்கள்னு சொல்லுவாங்க, அதை அடக்கக்கூடாது அப்படின்னா. ஸோ அந்த வகையில் இருக்கக்கூடியதான் விக்கல். இதை ஏன் ஏற்படுது, இதற்கு என்னென்ன காரணங்களுக்கு நம்ம எந்தளவுக்கு வீட்டு வைத்தியமாக பார்க்கலாம், இல்லை எந்த மாதிரி இருந்தால் நம்ம காலம் தாமதிக்காமல் மருத்துவரை பார்க்கணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். யூஸ்வலாக விக்கல் என்னங்கிறது என்ன அப்படின்னா, நமது மார்பு பகுதிக்கும் வயிற்று பகுதிக்கும் நடுவில் ஒரு தசை இருக்கும். ஸோ யூஸ்வலாக இதை டயஃப்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம நுரையீரல் பகுதியும் வயிற்று பகுதியையும் பிரிக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ என்ன ஆகும்னா, சில சமயம் இந்த டயஃப்ரம் அப்படிங்கிறது ஒரு வகையான ஸ்பாசம் சுருக்க நிலைகளை ஏற்படுத்தும். ஸோ அப்போது அது ஏற்படுத்தும் பொழுது என்னென்னா, அது அந்த அதோட சுருங்கி விரியும் தன்மை, அந்த தசைக்குரிய அந்த செயல்திறன், அந்த மாறுபாடு அடையும் பொழுது என்ன ஆகும்னா, நம்மளுடைய குரல் வளையம் இருக்குது பார்த்தீங்களா, வோக்கல் கார்ட். ஸோ அது என்ன ஆகும்னா, அது சுருங்கும் பொழுது இந்த இது குரல் வளை பகுதி அப்படியே டப்புன்னு மூடிக்கும். ஸோ அதை மூடும் பொழுது தான் நமக்கு அப்படிங்கிற அந்த விக்கல் வரும். கொஞ்சம் ரிலீஸ் ஆகிறப்ப திருப்பி இதாகும், திருப்பி இது பண்ணுறப்ப திருப்பி இதாகும். ஸோ அந்த விக்கல் வருவதற்கு நம்ம உடலில் ஏற்படக்கூடிய மாற்றம் இந்த டயஃப்ரம் தான். ஏன்னா அந்த டயஃப்ரம் ரொம்ப முக்கியம். நம்ம சுவாசம்லாம் சீராக இருக்கணும்னா அதுக்கு இந்த டயஃப்ரம் முக்கியம். அப்போ என்னென்ன காரணங்களால் இதில் ஸ்பாசம் ஏற்படுது, விக்கல் வருது அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டு இது எது நார்மலான விஷயம், எது அப்நார்மலான விஷயம். ஒரு 48 மணி நேரங்களுக்கு மட்டும், இதுக்கு முன்னாடி இல்லை 48 மணி நேரம் மட்டும்தான் இருக்குது, அப்பப்போ ஒரு கேப் விட்டு வருது, ஒரு பெரிய இடைவெளி விட்டு வருது அப்படின்னா அது அக்யூட்டான விஷயம்தான். அது நம்ம வீட்டு அளவில் பார்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப நாளாக இருக்குது, 48 மணி நேரத்தையும் தாண்டி தொடர்ந்து இருக்குன்னா அது எதனால் பார்ப்போம். அதற்கு நம்ம கை வைத்தியமோ இல்லை நான் சொல்லக்கூடிய முத்திரைகளோ ஃபாலோ பண்ணக்கூடாது, மருத்துவரை விரைந்து பார்க்கணும். ஸோ முதல் விஷயம், தற்காலிகமாக என்ன காரணங்கள்லாம் இருக்குது அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அதிகமாக சோடாக்கள் இருக்கக்கூடிய, ஆக்சுவலாக சோடாவை பற்றியே நம்ம ஒரு பதிவு போட்டிருக்கோம், அது எவ்வளோ நன்மைன்னு. இங்கே நான் சொல்கிறது என்னென்னா, கார்பனேட்டட் அந்த சோடாவோட சில கெமிக்கல் சேர்ந்து இனிப்பெல்லாம் சேர்ந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதை அதிக அளவில் எடுத்துக்கிட்டதும், அதே மாதிரி மது பழக்கம் அதிகமாக இருக்கிறதும், அதிக அளவில் உணவுகள் எடுத்துக்கிறது, சில சமயம் ஒரு பதட்டம் படபடப்பு, அந்த மாதிரி ஒரு அசௌகரிய மனநிலை சூழ்நிலைகளில் நம்ம இருக்கும் பொழுதும், ரொம்ப எக்ஸ்ட்ரீமான டெம்பரேச்சருக்கு உடம்பு போகும்பொழுதும், இப்போ காய்ச்சலில் பார்த்திங்கன்னா திடீர்னு உடம்பு உஷ்ணமாயிரும், திடீர்னு பார்த்திங்கன்னா சில்லிட்டு போயிடும். ஸோ அந்த மாதிரி நம்ம உடல் அதிக உஷ்ண நிலையிலும் அதி தீவிரமான குளிர்ச்சி நிலைக்கும் வரும் பொழுது என்னென்னா நமக்கு விக்கல்கள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் தற்காலிகமான சூழ்நிலை தான். ஸோ இதற்கு நம்ம வீட்டிலே நம்ம பார்த்துக்கலாம், ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது 48 மணி நேரங்களில் நின்றோம். ஆனால் அதையும் தாண்டி இருக்கக்கூடியதுனா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மத்திய நரம்பு மண்டல சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் வர்றது, அதுமாரி சில மெட்டபாலிக் நோய்கள் அப்படின்ருக்கு. இந்த மாதிரி விஷயங்களில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ரொம்ப நாள் இருக்கும். இதை நம்ம அஜாக்கிரதையாக கையாளக்கூடாது. நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயம்னா யூஸ்வலாக இந்த டயஃப்ரத்துக்கு ஃப்ரீனிக் நர்வ், வேகஸ் நர்வ் அப்படின்னு வரும். அந்த நரம்புகளில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, அந்த நரம்புகள் எங்கேயாவது ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணுச்சு, ஈவன் காது பகுதிகளோட டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி விக்கல் வரும். ஸோ அதுக்கெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, நம்ம கை வைத்தியமாக பண்ணிட்டு இருக்கக்கூடாது, மருத்துவரை. இதெல்லாம் யூஸ்வலாக 48 மணி நேரமும் தொடர்ந்து கண்டினியூ ஆகும். அப்படின்னா இது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மருத்துவரை பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து சில நரம்புகள் இருக்குது, ஆட்டானமிக் நர்வஸ் சிஸ்டம்ஸ் அப்படி இருக்குது, மத்திய நரம்பு மண்டலம், இதில் பாதிப்புகள் இருந்தாலும் இருக்கும். அதுவும் 48 மணி நேரத்தை தாண்டி ரொம்ப நேரம் இருக்கும், பார்க்கணும். சர்க்கரை நோயில் இருக்குது அப்படின்னா நம்ம உடலில் சர்க்கரை நோயால் ஏதோ பாதிப்பு வந்திருக்கு, எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த சோடியம், பொட்டாசியம், குளோரின், பைகார்பனேட், இதெல்லாம் சீராக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்பவும் நமக்கு விக்கலாக வெளிப்படும். சிறுநீரக செயலிழப்பு இருந்தாலும் விக்கல் ஏற்படும். யூஸ்வலாக சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்களுக்கு விக்கல் வந்துட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சிறுநீரக செயலிழப்பு இருப்பவர்களுக்கு விக்கல் வரக்கூடாது. விக்கல் வந்திருந்தால் நம்ம காலதாமதம் பண்ணக்கூடாது, மருத்துவர் இது பண்ணும். இவங்களுக்கு இப்போ தான் வந்திருக்கு அப்படிங்கிறது சிறுநீரக செயலிழப்பு, குறிப்பாக டயாலிசிஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணக்கூடாது.
ஓகே, இதற்கு நம்ம வீட்டு வைத்தியமாக என்ன பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ நான் அந்த வீட்டு வைத்தியம் அப்படின்னு நான் சொல்கிறது என்னென்னா, நான் முன்னாடி குறிப்பிட்ட அந்த 48 மணி நேரத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான். அதை தாண்டி இருக்கிறவங்க இதையே பண்ணிவிட்டு வீட்டில் இருக்காதீங்க, மருத்துவர்களை வந்து விரைந்து போய் பார்க்கணும். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேரையர் வந்து அவரோட பாடலில் வந்து சொல்லியிருக்காரு, 8 திப்பிலி ஈரைந்து சீரகம் கட்டுத்தேனில் சுட்டுண்ண விக்கலும் விட்டுப்போம் விடாவிடின் நான் தேரனே இல்லையேன்னு. அதாவது தேரையர் வந்து பார்த்திங்கன்னா சேலஞ்சே பண்ணியிருக்காரு. அதாவது என்னென்னா 8 திப்பிலி வந்து 8, ஒரு 10 சீரகம், அதோட மயிலிறகு சுட்ட சாம்பல் வந்து ஒரு 2 சிட்டிகை நல்லா வந்து மைய அப்படியே நீங்கள் கல்வம் மாதிரியோ இல்லை சின்ன நம்ம யூஸ்வலாக இது இருக்கும் பார்த்தீங்களா, பூண்டு இடிக்கிறது, அதை சுத்தமாக பண்ணி நல்லா நசுக்கிட்டு அது தேனில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு விக்கல் நின்றுடும். ஆனால் இதை சிறுநீரக செயலிழப்பு இருக்கவங்களாம் தயவு செய்து ஃபாலோ பண்ணாதீங்க. அது ஒரு விஷயம். இது மாதிரி நார்மலாக கருஞ்சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, கருஞ்சீரகம் ஒரு 2 கிராம் இல்லை 1.5 கிராம் 1.5 கிராம் 2 கிராம் எடுத்துக்கிட்டு அதை நல்லா ஒரு கிளாஸ் மோரில் கலந்து கடகடன் குடித்தோம் அப்படின்னாலும் விக்கல் வந்து நின்று போயிடும். கரும்பு ஜூஸ், கரும்பு சாறு குடித்தாலும் விக்கல் அப்படிங்கிறது நமக்கு நின்று போயிடும். ஏன்னா இதில் நான் சொன்ன மாதிரி சில நேரங்களில் இது எல்லாமே செரிமானத்தை தூட்டுவிக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம ஏதாவது முன்னாடி சாப்பிட்ருப்போம், அதனால நமக்கு விக்கல் ஏற்பட்டிருக்கும். அந்த டயஃப்ரம் ஸ்பாசத்தெல்லாம் குறைக்கக்கூடிய தன்மை இதில் இருக்குது. அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக வந்து கடுகு. ஸோ கடுகை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்லா மைய அரைச்சிட்டு அந்த நடு நெஞ்சு குழி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுலேயும் இந்த கீழ்ப்பகுதியிலும் ஒரு கோடு மாதிரி போடுவாங்க. ஸோ நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயஃப்ரமோட ஸ்பாசம் தான் இதில் இருக்குது. நம்ம கடுகு பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கடுகு வந்து என்னென்னா சுளுக்கு, அப்புறம் தாபிதம் போன்றவற்றை சரி செய்யக்கூடிய தன்மை இந்த கடுகு இருக்குது. ஸோ அந்த மாதிரி எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸாக வந்து இதை வந்து பயன்படுத்தலாம். இது இல்லாமல் இதற்குன்னு சில பிரத்யேக முத்திரைகள் வந்து இருக்குது. யூஸ்வலாக வந்து சிறுநீரக செயலிழப்பு, யூஸ்வலாக நம்மளுடைய மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்கக்கூடிய சிறுநீரக நோயாளிகளுக்கு விக்கல் வந்தது கிடையாது. ஏன்னா உணவு முறையும் மருந்துகளும் சீராக எடுக்கும் வரைக்கும் அவங்களுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். டயாலிசிஸ் அது லெவல்லாம் போக மாட்டாங்க, எலக்ட்ரோலைட்ஸ்லாம் சீராக இருக்கும். ஆனால் நமது தெரிந்தவர்களோ இல்லை நோயாளிகளுக்கு குடும்பத்தில் யாருக்காவது டயாலிசிஸ் பண்ணிச்சுன்னா ஒரு டவுட்டாக கேட்பாங்க, டாக்டர் எங்கள் வீட்டில் அப்படி பயங்கர விக்கலாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு. மருத்துவரிடம் கூட்டு போகணும். ஆனால் அதற்கு முன்னாடி இந்த முத்திரையை, ஏன்னா அவர்களுக்கு மட்டும் இந்த முத்திரையை ஃபாலோ பண்ணலாம். ஆனால் இந்த முத்திரை ஃபாலோ பண்ணி விக்கல் நின்றுச்சு அப்படின்னா வீட்டில் இருக்காதீங்க, மருத்துவரை போய் பார்த்துடுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த முத்திரையில் என்ன அப்படின்னா, இது எல்லோரும் ஃபாலோ பண்ணலாம். ஸோ என்னென்னா, இந்த 2 கைகள்லேயும் 5 விரல்கள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த கைகளை இப்படி வச்சுட்டு இந்த விரல்களோட எண்டை இப்படி அழுத்தணும். ஸோ அழுத்தி இப்படி அழுத்தம் வந்து கொடுக்கணும். எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ அவ்வளோ ப்ரெஷர் வந்து கொடுக்கணும். ஸோ ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது மனதுக்குள்ளே வந்து ஒரு 20 கவுண்டிங்ஸ் வந்து வச்சுக்கோங்க. 20 கவுண்டிங் வச்சுட்டு அதுக்கடுத்து அபான முத்திரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னென்னா இந்த கட்டை விரல், அதே மாதிரி மோதிர விரல், நடுவிரல், இது 3ஐயும் இப்படி சேர்த்துக்கணும். ஸோ இது பாபா முத்திரை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். பட் இது அபான முத்திரை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஆள்காட்டி விரலை மடக்கி இந்த மாதிரி கட்டை விரலோட அந்த அடிப்பகுதியில் வந்து வைப்பாங்க. ஸோ இதுவும் வைக்கலாம். பட் இது சில பேருக்கு அந்த நேரத்தில் மெயின்டைன் பண்ண கஷ்டமாக இருக்கும். பட் இது வச்சா சிறப்பு, வைக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்ல ரிசல்ட் தரும். ஸோ இந்த மாதிரி அழுத்தணும். இது மாதிரி 20 மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். இதையும் மாற்றி செய்யணும். எவ்வளோ நேரம்னா விக்கல் நிற்கும் வரை. அப்போ எவ்வளோ நேரம் டாக்டர் அப்படின்னா, இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு விக்கல் நின்றும். ஸோ விக்கல் நின்றவுடன் இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏன் அபானவாயு முத்ரா அப்படின்னா, நம்ம சொன்ன மாதிரி இங்கே இது பண்ணுறப்ப இங்கே இது க்ளோஸ் ஆகுது. இது யூஸ்வலாக தச வாயுக்கள் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இது உதான வாயு, மேல் நோக்கு காயல். அப்போ இது மேலே இருக்கிறது வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. யூஸ்வலாக மேலே ஜாஸ்தியாக போயிட்டுருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், கீழே ப்ரெஷரை வந்து ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ அதற்குரியது தான் அபான வாயு. இது சித்த மருத்துவத்தில் சொன்னது. பட் இதற்கும் எனக்கு முத்திரையை பற்றி பெரிய வந்து தெளிவு கிடையாது. பட் ஆனால் இது எவ்வளோ சயின்டிஃபிக்காக பொருந்துதுங்கிறதுக்கும் அந்தளவுக்கு வந்து பேப்பர்ஸ் கிடையாது. ஆனால் இன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவர்கள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவர் கல்பனா போன்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த முத்திரையை பற்றி சில ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இது பண்ணுறதுனால சைடு எஃபெக்ட்ஸ் வந்து கிடையாது. ஸோ அதனால் இந்த முத்திரையை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு விக்கல் டக்குன்னு
முற்றிலும் நின்றோம். நான் சொல்லும் மாதிரி இந்த மெட்டபாலிக் சிண்ட்ரோமால், நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளால், அது மாதிரி சிறுநீரக செயலிழப்புகளால் இருக்கிறவங்களுக்கும் இந்த முத்திரை கண்டிப்பாக நல்ல பலன் தருது. ஆனால் இது ஒரு தற்காலிகமான பலன் தான். இப்போ மற்றவர்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த 48 மணி நேரம் இருக்கக்கூடிய தற்காலிகமான சூழ்நிலையில் இருக்கவங்களுக்கு இது நிரந்தரமாக தீர்வு தந்துடும். அவர்களுக்கு அந்த இது ஸ்டாப் ஆகும். பட் திருப்பி வருமா அப்படிங்கிறதுக்கு வந்ததுக்கு தெரியல. ஏன்னா இந்த மாதிரி ஸ்டாப் ஆன உடனே நான் உடனே போய் அவர்களுக்குரிய அந்த மருத்துவரை பார்க்க சொல்லிடுவேன். அதனால என்ன அப்படின்னா பார்த்தோம்னா அந்த நேரம் எலக்ட்ரோலைட்ஸ் ஏதாவது இருக்கும், இல்லை கிரியாட்டினின் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், இல்லை ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க, இந்த மாதிரி இருக்கும். ஸோ மருத்துவரிடம் அதற்குரிய சிகிச்சை எடுப்பாங்க, பேலன்ஸ் ஆகிடும். ஸோ அதனால் இந்த முத்திரையும் இந்த உணவு முறைகளையும் ஃபாலோ பண்ணுங்கள். இதற்காக நம்ம பெருசாக மருந்துகள் எடுக்கணும் இல்லை பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கண்டிப்பாக தேவை கிடையாது. நன்றி.